வியூவர்ஸ், உலகத்துல 10,000க்கும் அதிக வகையான பறவை இனங்கள் இருக்குது. பொதுவா நிறைய பறவைகளுடைய உடம்புல இன்பில்டாவே ஜிபிஎஸ் இருக்குதுன்னு தான் சொல்லணும். ஏன்னா பறவைகள் எவ்வளவு தூரம் பறந்தாலும் அதுங்களுடைய கூட்டுக்கு வழி மாறாம கரெக்டா திரும்பி வந்துடும். இந்த மாதிரி பறவைகள்ல அதிக தூரம் பறக்கிற 3 பறவைகளை பத்தி தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த பறவைகளையும் இதுங்களுக்கு இருக்கிற திறமைகளையும் பார்த்து கண்டிப்பா ஆச்சரியப்படுவீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை புதுசா பாக்குறவங்க தமிழ் இன்ஃபோ ஷேருக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்துல உள்ள பெல் ஐகானையும் கிளிக் பண்ணுங்க. நம்ம முதல்ல பார்க்க போறது பார்-டெயில்டு காட்வைட். இந்த பறவைகளை பார்க்க பெரிய சொண்டுகளோட ரொம்பவும் நார்மலான ஒரு சின்ன பறவை மாதிரி தான் தெரியும். இதுங்க எப்பவுமே பெரிய கூட்டங்கள வாழ்ற அழகான பறவைகள். இதுங்க மீன்களை தான் உணவா சாப்பிடுங்க. தரையிலேயே தான் முட்டையிட்டு குஞ்சு பொரிக்குங்க. ஆனா ஒவ்வொரு வருஷமும் முட்டையிடுறதுக்காக இதுங்க அலஸ்கால இருந்து டாஸ்மேனியாவுக்கு நான்ஸ்டாப்பா எங்கேயுமே நிக்காம 13,574 கிலோமீட்டர் பறந்து போதுங்க. கிட்டத்தட்ட 9 நாளைக்கு இந்த பறவைகள் உணவு தண்ணீர் எதுவுமே சாப்பிடாம தொடர்ந்து பெரிய கூட்டங்களா பறந்து போதுங்க. கோடைக்காலம் முடிஞ்சதுக்கு அப்புறம் மறுபடியும் இந்த பறவைகள் தன்னோட குஞ்சுகளோட டாஸ்மானியால இருந்து அலஸ்காவுக்கு பறந்து வருதுங்க. இதுங்க பறந்து வர பகுதி கடல் பகுதிங்கிறதுனால இதுங்களால எங்கேயுமே நின்று கொஞ்ச நேரம் கூட ரெஸ்ட் எடுக்க முடியாது. 9 நாட்களா எங்கேயுமே நிக்காம வழி தவறியும் போயிடாம இந்த பறவைகள் கரெக்டா பறந்து போய் இனப்பெருக்கம் பண்ணிட்டு வருதுங்க. அடுத்தது ஆர்டிக் டர்ன். இந்த ஆர்டிக் டர்ன் பறவைகள் எவ்வளவு அழகா பறக்குது பாருங்க. இந்த பறவைகள் தண்ணிக்கு மேல இந்த மாதிரி ஒரே இடத்துல நின்று பறந்துகிட்டே இருந்து மீன்களை பிடிச்சு சாப்பிடும். கடலோரங்கள்ல வாழ்ற இந்த பறவைகள் ஒவ்வொரு வருஷமும் குளிர்காலங்கள்ல இனப்பெருக்கம் பண்றதுக்காக அண்டார்டிகால இருந்து ஆர்டிக்கு 40,000 கிலோமீட்டர் டிராவல் பண்ணி வருது. உலகத்துல வாழ்ற உயிரினங்கள்லயே இந்த பறவைகள் தான் இனப்பெருக்கத்துக்காக அதிக தூரம் டிராவல் பண்ற பறவையாவும் இருக்குது. கிட்டத்தட்ட 40 நாட்கள் வரைக்கும் கூட இந்த பறவைகள் தொடர்ந்து பறந்துகிட்டே இருக்குமா. 4 முட்டைகள் வரைக்கும் போடுற இந்த பறவைகள் முட்டையில இருந்து குஞ்சுகள் வெளியில வந்ததுக்கு அப்புறம் தாய் பறவை ஒழுங்கா கூட சாப்பிடாம கிடைக்கிற எல்லா மீன்களையும் தன்னுடைய குஞ்சுகளுக்கு கொடுத்து ரொம்பவும் பாசத்தோட வளர்க்குது. சூப்பரான பறவையா இருக்குல்ல. நம்ம கடைசியா பார்க்க போறது ஆல்பட்ராஸ். பறவைகள்லயே இதுதான் ரொம்பவும் நீளமான ரெக்கைகள் உள்ள பறவை. இந்த பறவையுடைய ரெக்கைகள் அதிகபட்சமா 10.2 ஃபீட் நீளத்துக்கு செம்ம பெருசா வளரும். 60 வருஷம் உயிர் வாழ்ற இந்த பறவைகள் 2 வருஷத்துக்கு ஒரு முறை ஒரே ஒரு முட்டையிட்டு தான் குஞ்சு பொரிக்கும். இந்த பறவைகள் ஒரு நாளைக்கு 966 கிலோமீட்டர் டிராவல் பண்ணும். இதோடைய நீளமான ரெக்கைகளை வச்சு இது ரொம்பவும் கம்மியான எனர்ஜியை செலவு பண்ணியே அதிக தூரம் பறக்குது. இது மட்டும் இல்லாம இந்த பறவைகள் கம்மியான எனர்ஜியை செலவு பண்ணி அதிக தூரம் பறக்கணுங்கிறதுக்காக டைனமிக் சோரிங்ங்கிற இந்த மெத்தடை பயன்படுத்துது. அதாவது காத்து எப்படி அடிக்குதோ அதுக்கு ஏத்த மாதிரி இந்த பறவையும் காத்தோட சேர்ந்தே மேலும் கீழுமா பறக்குது. இது எல்லாத்தையும் விட இந்த பறவைகள் கடல் நீர்ல உள்ள உப்பு கூட இதுங்களுடைய மூக்கால ஃபில்டர் பண்ணுதுங்க. அண்டார்டிகால வாழ்ற இந்த பறவைகள் இனப்பெருக்கம் பண்றதுக்காக 6ல இருந்து 7 நாள்ல 8,000 கிலோமீட்டருக்கு மேல டிராவல் பண்ணுதுங்க. ஆண் பறவையும் பெண் பறவையும் ஒண்ணு சேரத்துக்கு முன்னாடி முதல்ல இந்த மாதிரி 2 பறவைகளுடைய சொண்டுகளையும் தட்டிக்குதுங்க. அதுக்கப்புறம் 2 பறவைக்கும் பிடிச்சிருந்தா வானத்தை பார்த்து சத்தத்தை எழுப்பி 2 பறவையும் ஒண்ணு சேருதுங்க. இத ஸ்கை காலிங்னு சொல்றாங்க. இது எல்லாத்தையும் விட ஆண் பறவையும் பெண் பறவையும் ஒரு முறை ஒண்ணு சேர்ந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் சாகர வரைக்கும் அந்த ஜோடி பிரியவே செய்யாதாம். ஓகே வியூவர்ஸ், இதுல எந்த பறவை உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுனோ அடுத்து எதை பத்தி வீடியோ பண்ணலாம்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.